Pani ni sa sa gari ga ma pa ma gari sa ni pa ga ma pa ni ma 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 re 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 ni ni da gari ga ma ga sa ni gari sa ni sa gari ga ma ga ma pa ma pa ni sa lisa gari sa lisa re ni pa lisa gari sa pa ma gari sa adada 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 என்ன ஏதோ செய்கிறாய் அடடா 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 என் நெஞ்சை கொய்கிறாய் கனவில் நீயும் வந்தால் என் உறக்கம் கேட்கிறாய் எதிரில் நீயும் வந்தால் என் உயிரை கேட்கிறாய் அடி உன்முகம் கண்டால் என் இமை ரெண்டும் கைகள் தட்டுதே அடடா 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 என்ன ஏதோ செய்கிறாய் அடடா